ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் இந்த டேயில் என்ன டயட் நான் எடுத்துக்கிட்டேன், என்ன சேஞ்சஸ் நான் வந்து ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆஸ் யூஷுவல் எம்டி ஸ்டொமக்கில் வந்து தண்ணி குடிச்சிட்ருக்கேன். நமக்கு டயட் ஃபாலோ பண்ணால் தான் வெயிட் லாஸ் நடக்கும். அதுவும் பேலன்ஸ் டயட்டாக எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு வந்து உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தி வெயிட் லாஸ் நமக்கு நடக்கும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் சிம்பிளாக. நான் வந்து இந்த டேயில் டீ வந்துட்டு லெமன் பிழிஞ்சு தான் வந்து டீயுமே வந்து குடிச்சிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் ரெட் ரைஸில் வந்து தோசை தான் ப்ரிப்பேர் பண்ணி வந்து சாப்பிட்ருந்தேன். நான் தோசையில் எண்ணெய் ஊற்ற மாட்டேன். என் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ ரெட் ரைஸ் வந்துட்டு நம்மளுக்கு ப்ரௌன் ரைஸ் எப்படியோ அதில் இருக்க கார்போஹைட்ரேட் ப்ரோட்டீன் கண்டென்ட் தான் வந்து நம்மளுக்கு சிகப்பரிசிலையும் இருக்குது. நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா ப்ரௌன் ரைஸ்க்கு பதில் இந்த ரெட் ரைஸை கூட நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஆடடாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இதில் வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து லோ லெவலில் இருக்கனால நம்மளுக்கு வந்து சுகர் லெவல் ஷூட் அப் ஆகாது. உங்கள் வீட்டில் யாராவது டயபெட்டிக்ஸ் பேஷண்ட், சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரைஸை வந்து அவங்களுக்கு வந்து குக் பண்ணி கொடுங்க. இல்லை இந்த மாதிரி இட்லி தோசை ப்ரிப்பேர் பண்ணி வந்து கண்டிப்பாக கொடுங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் வந்து டயட் அப்படின்னு ஒரு விஷயம்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். வீட்டில் இருக்க உங்களுக்கு ஒன்று குக் பண்ணணும், எனக்கு ஒன்று குக் பண்ணணும். அப்படின்னும் போது எனக்கு வந்து அது 2 வேலையாக இருக்கும். முக்கால்வாசி நாள் 80% நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம இது குக் பண்ணலான்னு மைண்டில் வச்சுருப்பேன். ஆனால் எனக்கு டைம் இருக்காது. கடைசியில் வந்து வீட்டுக்கு என்ன குக் பண்ணியிருக்கணும் அதே தான் வந்து நிறைய சாப்பாடு போட்டு அந்த மாதிரி சாப்பாடோ இல்லை வந்துட்டு இட்லி தோசை, ஒயிட் இட்லி தோசை அதுதான் இருக்கும் மோஸ்ட்டாக. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நானுமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய நாள் வந்து என்னால் பண்ணவே முடியாது. ஸோ அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நம்ம வந்து இப்படி நினச்சிருந்தோம், கடைசியில் இப்படி முடிஞ்சிச்சேன்ட்டு. இந்த டேயில் எனக்கு லன்ச் வந்துட்டு ஒரு சூப்பராக அமைஞ்சிச்சு. ஃபுல்லாகவே வந்து காய்கறி அந்த மாதிரி வந்து என்னோடய பிளேட் வந்து ஃபில் ஆச்சு. என்னென்ன நான் சாப்பிட்டேன்றதை நான் சொல்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிள், ரொம்ப சிம்பிள். நம்ம என்ன வந்து சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோமோ அதை நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் சாப்பிட வைக்கணும். இது ஒரு சிம்பிளான விஷயம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா, சாப்பிட்றாங்க அப்படின்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு லன்ச் வந்துட்டு சூப்பராக முடிஞ்சிச்சு. பச்சை பட்டாணி, அதுக்கப்புறமா வந்து கோவக்காய், இது பச்சைப்பயிறு வந்து வேக வச்சது, கீரைக்காக வந்து நான் ரைஸ் போட்டு வந்து சாப்பிட்ருந்தேன். ஸோ டெய்லியுமே நம்மளால் கண்டிப்பாக இந்த மாதிரி சாப்பிடவே முடியாது. அதுவும் எனக்கு ஓசியில் தான் வந்துட்டு வரும் 2 ஐட்டம்ஸு. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கேன். ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி 4-5 ஐட்டம்ஸ்லாம் வச்சு நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ இருக்க அன்றைக்கி சாப்பிட்டுக்கிறது தான். ஸோ நானுமே இப்படி தான் இருந்தேன். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என் வீட்டில் இருக்கவங்கள வந்துட்டு எனக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். இது சாப்பிட்டா இது நல்லது, இதில் இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் மில்லட்ஸ்லாம் என்னன்னே தெரியாது, சாப்பிடவும் மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இது சாப்பிட்டா இது நடக்கும், இது இவ்வளோ நல்லது அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டில் கொண்டு வர்றது. இப்போ நான் வந்து கஞ்சிலாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ மில்லட்ஸில் திணை அரிசி, வரகு சாமை இதிலெல்லாம் வந்து இதான் மில்லட்டில் வந்து ஒரு கஞ்சியே ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா அதில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணி கொடுக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது வந்து கஞ்சி சாப்பிட்றது எல்லாருக்கும் பிடிக்கவே பிடிக்காது, ராவா அந்த கஞ்சி ஃபீலிங் சாப்பிடும்போது. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசித்து எப்படி பண்ணால் இவங்க வந்து சாப்பிட வைக்க முடியும், அது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி மோல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பழகுனது தான் எனக்கு வந்து இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இப்போ டயட் பண்ணுறேன்னா, இப்போ நான் திணை அரிசியில் வந்து கஞ்சி சாப்பிட்றேன் அப்படின்னா எனக்கு தேங்காய் பால் ஊற்றலை அப்படின்னாலும் அவங்களுக்கு ஊற்றி கொடுக்கும்போது எனக்கு அது 2 வேலை கிடையாது. தனியாக நான் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு தேங்காய் பால் ஊற்றி தாராளமாக கொடுத்துட்டு நான் போயிடலாம். ஸோ எனக்கு 2 வேலையே அங்கே நடக்க போகிறதில்ல. அதே மாதிரி வந்துட்டு காய்கறி, அந்த சுண்டல், அந்த விஷயம்லாமுமே வந்துட்டு இனிஷியலாக நானுமே இதெல்லாம் ஃபாலோ பண்ணதே கிடையாது. பேசிக்காக எல்லார் வீட்லேயும் ஒரு பொரியல், ஒரு குழம்பு, அந்த இதில் தான் நானும் இருந்தேன். டயட் வரும்போது தான் இது எல்லாமே சேஞ்ச் ஆச்சு. இதில் இவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, இதில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு நான் சொல்லி என் வீட்டில் இருக்கவங்க ரெஜிஸ்டர் ஆகி, ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி என் வீட்டில் இருக்கவங்கள, என் பசங்க வரைக்கும் நான் ட்ரெயின் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த விஷயம் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு தாராளமாக வந்துட்டு டைமும் இருக்கும். நம்மளுக்குன்னு எக்ஸ்ட்ராவாக வந்து எஃபர்ட் போட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணவும் தேவையில்லை. அதுவும் நம்ம ஒர்க்கிங்கில் இருக்கோம், ஹோம் மேக்கராக இருந்தாலுமே எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்குறோன்னும் போது கண்டிப்பாக டைம் இருக்காது. அவங்களாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றுறீங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்களான்னும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இதுதான் ஃபாலோ பண்ணேன். இது எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது
எல்லாருக்குமே அது வந்து ஹெல்த்தியாக ஒர்க் அவுட் ஆகும், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் சேர்த்து. இந்த டேயில் நான் டின்னர் வந்துட்டு சப்பாத்தி, அதுக்கப்புறமா மத்தியானம் பண்ண அந்த பச்சை பயிறு அவிச்சதே இருந்துச்சு. ஸோ அதை வச்சே வந்து நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ இப்படி தான் வந்து நான் டயட்டை வந்துட்டு எனக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் மாற்றி வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்ததே. இது வந்து நீங்களும் வந்து கண்டிப்பாக முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத நம்புகிறேன். ஸோ இந்த டே வந்து எனக்கு சூப்பராகவே போச்சு. 10K ஸ்டெப்ஸ் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் இந்த டேலும் நான் கவர் பண்ணியிருந்தேன். நான் கண்டிப்பாக வந்து எங்கே நான் அந்த 10K ஸ்டெப்ஸ் வந்து வாக்கிங் போகிறேன் அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் காமிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பை பாய்.